ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைகளுக்கு பிடித்த உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு 5 எடுத்திருக்கேங்க. அதை தோல் நீக்கிடலாமுங்க. தோல் நீக்கியாச்சுங்க. இதை சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பீஸுகளை கட் பண்ணிக்கலாமுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் சேர்த்துக்கலாமுங்க. அதில் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாமுங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சுங்க. இது ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டுங்க. உருளைக்கிழங்குல தண்ணீர் எப்படி கலர் மாறி இருக்குன்னு பாருங்க. உருளைக்கிழங்கை வடிகட்டி எடுத்துக்கலாமுங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் மிதமான சுடுதண்ணீர் எடுத்துக்கலாமுங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாமுங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இதை வடிகட்டி எடுத்துக்கலாமுங்க. உருளைக்கிழங்கு வடிகட்டியாச்சுங்க. அடுத்து ஒரு லேசான துணியில் வடித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு பரப்பி விட்டுடலாமுங்க. உருளைக்கிழங்குல கீழே இருக்கிற தண்ணீரை துணி உறிஞ்சிக்குங்க. மேல் இருக்கிற தண்ணீரை துணியை வச்சு ஒத்தி எடுத்துக்கலாமுங்க. உருளைக்கிழங்கு மேல் இருக்கிற துணியை கையை வச்சு நல்லா அமுத்தி எடுத்தாவே தண்ணீர் பூரா துணி எடுத்துக்குங்க. பாருங்கள், தண்ணியே எதுவும் இல்லை. உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்துடலாமுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. உருளைக்கிழங்க சேர்த்துடலாமுங்க. மிதமான சூட்டில் உருளைக்கிழங்க பொரித்து எடுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாதுங்க. உருளைக்கிழங்கு உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. உருளைக்கிழங்கு திருப்பி விட்டுடலாமுங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கோட கலர் மாறல, அப்படியே இருக்குது. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, எடுத்துக்கலாமுங்க. ஒரு பிளேட் மேலே துணியை விரிச்சிக்கலாமுங்க. அது மேலே பொரிச்செடுத்த உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாமுங்க. உருளைக்கிழங்குல இருக்கிற எண்ணெயை துணியே உறிஞ்சிக்குங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாமுங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாமுங்க. இது நல்லா குலுக்கி விட்டுக்கலாமுங்க. உப்பும் காரம் சேர்கிற மாதிரி. கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.